வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் ரிஸ்வான். என்னோடய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி. நான் பேர்ட்ஸ் ஃபீல்டில் ரிசு பெட்ஸ் அப்படின்ற ஒரு ஐடி யூஸ் பண்ணிட்டு வரேன். நான் ப்ரீடு பண்ணுற பேர்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காக்கடைல் ப்ளஸ் ஸ்மால் ஹானியர். இதுதான் நான் இப்போதைக்கு தற்சமயத்தில் ப்ரீடு பண்ணின்னு வரது. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேர்ட்ஸை எப்படி மெடிசன் மூலயமா டீவார்மிங் பண்ணலாம், என்னென்ன யூஸ் பண்ணலாம், டீவார்மிங்காக என்னென்ன மாதிரியான மெடிசன்ஸ் யூஸ் பண்ணலாம், ப்ளஸ்ஸு எப்பப்போ யூஸ் பண்ணலாம், எந்த மந்தான பேர்ட்ஸுக்கு யூஸ் பண்ணலாம், அடுத்தது யூஸ் பண்ணுறப்போ என்ன மாதிரியான ஃபுட் ஸ்டப்ஸ் கொடுக்கலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் போகலாம். டீவார்மிங் பண்ணுறதுக்கு நமக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தேவைப்படுறது பார்த்திங்கன்னா அல்பூமர் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெட்டினரி மெடிக்கலில் மட்டும்தான் கிடைக்கும். ஏன்னா இது வந்து நம்ம ஹியூமனுக்காக யூஸ் பண்ணுறது இல்லை. மெயின்லி பார்த்திங்கன்னா பெட் அனிமல்ஸ் வெட்டினரி ப்ராடக்ட்டில் தான் இது கிடைக்கும். நான் சஜஸ்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா அமீர் மெடிக்கலில் 33 ரூபீஸ்க்கு இந்த அல்பூமர் கிடைக்குது. நான் இந்த 3 சிரப்புமே பார்த்தீங்கன்னா அமீர் மெடிக்கலில் தான், பாண்டிச்சேரியில் ரத்னா தேட்டர் பக்கத்தில் அமீர் மெடிக்கலில் வாங்கினேன். நான் டிஸ்கிரிப்ஷனில் அமீர் மெடிக்கலோட நம்பரும் கொடுக்குறேன். யாராவது தேவைப்பட்டதுன்னா அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது 3தோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 33 140 ரூபீஸ் ப்ளஸ் 220 270 சம்திங் வரும். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 600க்குள்ளே முடிஞ்சிடும். அல்பூமரோட டோசேஜ், லீ52ஓட டோசேஜ், ஜிப்பிட்டோட டோசேஜ், இது மூணுமே பார்த்தீங்கன்னா ஒரே டோசேஜ் தான். நம்ம பேர்ட்ஸுக்கு கொடுக்க வேண்டியதில் சொல்கிறேன். 1 லிட்டரு லூக் வார்ம் வாட்டர், அதாவது சுட தண்ணியை ஆற வச்சு வச்சுருக்கோன்னா லைட்டாக கதப்பா, அந்த மாதிரி 1 லிட்டர் தண்ணிக்கு 2 ml யூஸ் பண்ணிக்கணும். எதுவாக இருந்தாலும் யூஸ் பண்ணுற நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அல்பூமர் ஃபஸ்ட்டு 3 நாளைக்கு யூஸ் பண்ணணும். 1வது நாள், 2வது நாள், 3வது நாள். அடுத்தது 4வது நாள் 5வது நாள் யூஸ் பண்ண வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லீ52 சிரப் யூஸ் பண்ணணும். அடுத்தது 6வது 7வது 8வது நாள் யூஸ் பண்ண வேண்டியது பார்த்தீங்கன்னா ஜிப்பிட் யூஸ் பண்ணணும். ஜிப்பிட்ன்றது ஒரு மல்டிவிட்டமின் டானிக். எதுக்காக மல்டிவிட்டமின் டானிக் அப்படின்னு கொடுக்குறோம் அதை பார்த்தீங்கன்னா, பேர்டுக்கு வந்து நம்ம டிவார்மிங் பண்ணுறப்போ வெறும் தெனை மட்டும் தான் ஃபீடு பண்ணுவோம். அதை தவிர்த்து வேறு எதுவுமே ஃபீடு பண்ணக்கூடாது. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டிவார்மிங் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா உடம்புல இருக்கிற பழைய பாக்டீரியாஸ், ஈஸ்ட் ஃபார்மேஷன்ஸ், அதெல்லாம் வெளியேற்றத்துக்காக தான் பேர்டுங்களுக்கு மெயினாக டிவார்மிங் பண்ணுறோம். அடுத்தது டிவார்மிங் பண்ணுறதுக்கு இன்னொரு ரீசனும் பார்த்தீங்கன்னா, அடுத்த பேட்ச் சிக்குங்களை நல்லபடியாக காப்பாற்றி வெளியேற்றுறதுக்காகவும். அதனால நம்ம பேர்ட்ஸுக்கு டிவார்மிங் பண்ணி முடிக்கிறப்போ மல்டிவிட்டமின் சிரப்பு கண்டிப்பாக கொடுத்தாகணும். அதுக்காக தான் நான் ஜிப்பிட் யூஸ் பண்ணுறேன். இன்னும் நிறைய மல்டிவிட்டமின் சிரப்ஸ்லாம் இருக்குது. உங்களுக்கு எது பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு தோணுதோ நீங்கள் அந்த மல்டிவிட்டமின் சிரப்ஸ் யூஸ் பண்ணிக்கிங்க. எக்ஸாம்பிளுக்கு ஜிங்கோவிட்டு, வைமரால், ஓஸ்ட்ரோவிட்டு, இந்த மாதிரியான மல்டிவிட்டமின் சிரப்ஸ்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு இதே போதுமானதாக இருந்த காரணத்தினால் நான் இது யூஸ் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மெயினான விஷயத்துக்கு வருவோம். டீவார்மிங் எந்தெந்த பேர்டுக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போனீங்கன்னா, நார்மல் ஃபின்ச்சஸ்லேருந்து ஆரம்பித்து மக்கா வரைக்குமே நம்ம டீவார்மிங் பண்ணலாம். டீவார்மிங் அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா வருஷத்தில் ஒரு வாட்டி பண்ணிக்கலாம், 9 மாதத்துக்கு ஒரு வாட்டி பண்ணிக்கலாம், இல்லைனா வருஷத்தில் ஒரு வாட்டி, இல்லைனா 9 மாதத்துக்கு ஒரு வாட்டி பண்ணிக்கலாம். நிறைய பேர் சொல்லுவாங்க வெயில் காலத்தில் டிவார்மிங் பண்ணக்கூடாது, குளிர் காலத்தில் தான் டிவார்மிங் பண்ணணும், மழை காலத்தில் தான் டிவார்மிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். நான் வெளியில் விசாரித்த வரைக்கும் வெயில் காலத்துலையும் டிவார்மிங் பண்ணிக்கலாம், பட் அது நம்ம ப்ராப்பரான மெத்தடில் பண்ணணும் அப்படின்னு தான் சொல்லிட்டு சொல்ல வராங்க. இதை பற்றி வெளியில் ரிசர்ச் பண்ணி டாக்டர்ஸ் கிட்ட உட்காந்து கன்சல்ட் பண்ணி நமக்கு ஆலோசனை கொடுத்த நண்பர்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா, நம்ம பேர்டோட எந்த ஏஜ்லேருந்து டிவார்மிங் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா, ஒரு பேர்டுக்கு 10 மந்த்து இல்லைனா 12 மந்த்து, மினிமம் 10 மந்த் மேக்ஸிமம் 12 மந்த் கம்ப்ளீட் ஆன பேர்டுங்களுக்கு தாராளமாக டிவார்மிங் மெடிசன் மூலியமாக ஆரம்பிக்கலாம். இல்லை எனக்கு மெடிசன் வேணாம், நான் நேச்சுரலாக பண்ண போகிறீங்கன்னா அதுங்களுக்கு ஏஜ் வந்து ஒரு கட்டாயமே கிடையாது. நார்மலாக நீங்கள் வேப்ப தலையோ, கொழுந்தாக இருக்கிற வேப்பலையோட தலைகள் இல்லைனா வந்து கொய்யா இலைகள் இதெல்லாம் போட்டு நீங்கள் பேர்டுங்களுக்கு நேச்சுரலாக டிவார்மிங் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நேச்சுரலாக டிவார்மிங் பண்ணுறப்போ வேப்ப இலையும் கொய்யா இலையும் போட்டிங்கன்னா கூட மஞ்சள் தண்ணியை வச்சுடுங்க. ஒரு 3 நாளைக்கு தொடர்ந்து வச்சுடுங்க. சுட தண்ணியில் மஞ்சத்தூளை போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியை வந்து பேர்ட்ஸுக்கு ஃபீட் பண்ணிவிடுங்க. அது வந்து லீ52 டானிக்கு பதிலாக அந்த மஞ்சத்தூள் தண்ணி, ஆல்பூமருக்கு பதிலாக வேப்பலை ப்ளஸ் கொய்யா இலை, அவ்வளோதான். இந்த ஜிப்பிட் வந்து அந்த மாதிரி டைமில் தேவைப்படாது. பட் ஆனால் இதுக்கும் அதே சேம் ப்ரொசீஜர் தான். நீங்கள் இந்த மாதிரி கொடுக்குறப்போ ஃபுட் ஸ்டப்ஸை கம்மி பண்ணிக்கோங்க. மோஸ்ட்லி இந்த சோக்கட் ஐட்டம்ஸ், ஸ்ப்ரவுட்ஸ் ஐட்டம்லாம் யூஸ் பண்ணுவீங்களா, சன்னா, க்ரீன் கிராமு, தால்ஸ், அந்த மாதிரிலாம் ஏதாவது யூஸ் பண்ணுவீங்களா, அது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. கேரட்டு, பீட்ரூட்டு கொடுங்க, ரொம்ப குறைஞ்சபட்ச அளவில் கொடுங்க. வெறும் நேச்சுரல் டிவார்மிங் அப்போ மட்டும். மெடிசனல் டிவார்மிங் அப்போ எதுவுமே கொடுக்காதீங்க, வெறும் தெனை மட்டும் தான் ஃபீடு பண்ணணும். இந்த ப்ரொசீஜர் பார்த்தீங்கன்னா 8 நாள் வருது டிவார்மிங்கோட ப்ரொசீஜர். அல்பூமர் 3 நாள், லீ52 2 நாள், ஜிப்பிட் 3 நாள்.
இந்த 8 நாளுமே பார்த்தீங்கன்னா தெனை தான் இருக்கணும். அடிஷ்னலாக கூட ஒரு 2 நாள் தெனை கொடுங்க. 10வது நாளைக்கு அப்புறமா 2 நாள் 3 நாள் வந்து வெறும் காய்கறிகள் கொடுங்க. கேரட், பீட்ரூட், வெண்டைக்காய், பீன்ஸு, அவரைக்காய், பூசணி, இந்த சாம்பார் பூசணிக்காய் இருக்கும்ல அது யூஸ் பண்ணுங்கள். கேப்சிகம் யூஸ் பண்ணுங்கள், கேபேஜ் யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி வெரைட்டிஸாக யூஸ் பண்ணுங்கள் வெஜிடபிள்ஸில் ஒரு 2லேருந்து 3 நாள் வரைக்கும். அதுக்கப்புறமேட்டு ஒரு 15வது நாள்லேருந்து டிவார்மிங் பண்ண ஆரம்பித்ததுலேருந்து 15வது நாள் வருதுல்ல, அன்னிலேருந்து நீங்கள் இந்த சோக்கூடோ இல்லை ஸ்ப்ரவுட்ஸ் ஐட்டமோ நீங்கள் வந்து பேர்ட்ஸுங்களுக்கு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் ஆட் பண்ணாதீங்க. மெயினாக டிவார்மிங் பண்ணுற 8 நாள் எதுவுமே கொடுக்கக்கூடாது எக்ஸப்ட் எல்லோ மில்லட், நார்மல் தெனை. அதை தவிர்த்து வேறு எதுவுமே கொடுக்காதீங்க பேர்ட்ஸு. அடுத்தது நம்ம பேர்டுக்கு எந்த மாதிரியான டைமில் டிவார்மிங் பண்ணக்கூடாது அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு பேர்டை வெளியிலேருந்து எடுத்துன்னு வரப்போ அவங்கள்ட்ட கேட்கணும், இவங்க இதுக்கு முன்னாடி எப்போ டிவார்மிங் பண்ணி இருக்கிறாங்க, ரீசெண்டாக எப்போயாவது பண்ணாங்களா, இல்லை லேட் ஆகுதுங்களா, ப்ளஸ் பேர்டோட ஏஜ், இந்த எல்லாமே கேட்டுக்கணும். ஏன்னா நம்ம சப்போஸ் எடுத்துன்னு வர பேர்டுக்கு டிவார்மிங் பண்ணிவிட்டு பேர் பண்ண போகிறோன்னா இந்த டீட்டெயில் நமக்கு மெயினாக தெரிஞ்சாகணும். ஏன்னா ஏஜ் மெயின், ப்ளஸ் ரீசெண்டாக டிவார்மிங் பண்ணியிருந்தாலும் நம்ம டிவார்மிங் பண்ணக்கூடாது. அதனால சப்போஸ் நீங்கள் பேர்டை வந்து அவுட்டர் ஏரியாவிலேருந்து தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்கள்ட்ட யார்ட்டேருந்து எடுக்கிறீங்கன்னா கொஞ்சம் பேர்டை பற்றி நாலேஜ் கேதர் பண்ணிக்கோங்க. அது எப்போவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மெயினாக இந்த மாதிரி பேர்டுங்களுக்கு டிவார்மிங் பண்ணக்கூடாது. வெளியிலேருந்து எடுக்கிறது வித்தவுட் நாலேஜ் டிவார்மிங் பண்ணக்கூடாது. அடுத்தது பேர்டு டிசீஸ்டாக இருக்குது, குறுங்கி உக்காந்துது, இல்லை வேறு ஏதாவது சிம்டம்ஸில் இருக்குது, இல்லை நடுவில் எக் பைண்டிங் ஆன பேர்டு, அப்படியே நோய் வந்த பேர்டுங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா டிவார்மிங் பண்ணக்கூடாது. ப்ளஸ்ஸு மோல்ட்டிங் டைமில் டிவார்மிங் பண்ணக்கூடாது. அடுத்தது மெயினாக பார்த்தீங்கன்னா மேட் பண்ணி எக்கு வச்சு இன்குபேஷன் பண்ணி சிக்ஸுங்களுக்கு ரைஸ் பண்ணின்னு இருக்கிற பேர்டுங்களுக்கு டிவார்மிங் பண்ணவே கூடாது. ஏன்னா அந்த டைமில் நீங்கள் சிக்குங்களை ரைஸ் பண்ணிட்டு இருக்கிறப்போ நீங்கள் டிவார்மிங் பண்ணிங்கன்னா ஆல்ரெடி சிக்குங்களுக்கு இம்யூனிட்டி பவர் அதிகமாக இருக்காது. நான் உங்களுக்கு வீடியோவில் சொன்னது 10 மாதத்துலேருந்து 12 மாதம் இருக்கிற பேர்டுக்கு தான் டிவார்மிங் பண்ணணும் அப்படின்னு சொன்னது பார்த்தீங்கன்னா அது ஒரு அடல்ட் ஸ்டேஜ், அதுங்களுக்கு இம்யூனிட்டி பவர் இருக்கும். அதனால நான் உங்களுக்கு அந்த மந்த்து சொன்னேன். சிக்குங்க வச்சுருக்கிறப்போ நீங்கள் டிவார்மிங் பண்ணிங்கன்னா இது சாப்பிட்டுட்டு அந்த தண்ணியை குடிச்சிட்டு போயிட்டு பேர்டுங்களுக்கு சிக்குங்களுக்கு ஃபீடு பண்ணுறப்போ சிக்குங்களுக்கு ஏகப்பட்ட காம்ப்ளிமெண்ட்ஸு உண்டாகும். அதனால சிக்கு வச்சுருக்கிறப்போ பேரை வந்து டிவார்மிங் பண்ணாதீங்க. மோல்ட்டிங் டைம் அப்பயும் டிவார்மிங் பண்ணாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நம்ம டோட்டலாக வந்து 2 பேருக்கு டிவார்மிங் பண்ண போகிறோம். ஒரு பேர் வந்து பார்த்திங்கன்னா லூட்டினோ, மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டுமே வந்து லூட்டினோ. இன்னொரு பேர் பார்த்திங்கன்னா பேட்ச்லெஸில் ஒயிட் ஃபேஸ் பைடு மேலு, பேட்சில் சினாமோன் பேர்ல் பைடு ஃபீமேலு. இந்த 2 பேருக்கு தான் நான் டிவார்மிங் பண்ண போகிறேன். எனக்கு 2 பேரில் தான் டிவார்மிங் பண்ண போகிறோம் அப்படின்ற காரணத்தினால நான் டோசேஜ் வந்து கம்மியாக தான் எடுத்துக்கிறேன். 500 ml வாட்டர் பாட்டிலுக்கு 1 ml ஆஃப் மெடிசன். இந்த டோசேஜில் நான் யூஸ் பண்ணுறேன். வீடியோலேயே நான் உங்களுக்கு டோசேஜ் யூஸ் பண்ணுறது தெளிவாக காமிச்சிருப்பேன். நீங்கள் நான் முன்னாடி இந்த வீடியோவில் சொன்ன மாதிரி நீங்கள் 1 லிட்டர் தண்ணிக்கு 2 ml யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை அதுக்கு மேல் கொண்டு எவ்வளோ செலவாகுதோ, எவ்வளோ தண்ணி செலவு பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி மெடிசனை நீங்கள் பார்த்து காம்பன்சேட் பண்ணி போட்டுக்கோங்க. நான் எனக்கு 500 ml வாட்டர் போதும், 2 பேர் தானே அப்படின்ற காரணத்தினால நான் இந்த டோசேஜில் எடுத்துக்கிறேன். நான் டிவார்மிங் பண்ணுறப்போ மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டுமே செப்பரேட் பண்ணி தான் டிவார்மிங் பண்ணுறேன். ஒரு கேஜில் 2 மேல் இருக்குது, இன்னொரு கேஜில் 2 ஃபீமேல் இருக்குது. லூட்டினோ ஃபீமேல் அண்ட் லூட்டினோலே சினாமன் பேர்ல் ஃபீமேல் ஒரு கேஜில் இருக்கும். லூட்டினோ மேலு ப்ளஸ் ஒயிட் ஃபேஸ் பைடு மேல் வந்து ஒரு கேஜில் இருக்கும். நான் ரெண்டுத்துக்குமே வந்து தனித்தனியாக தான் டிவார்மிங் பண்ணுறேன்.